என் பேர் செல்வராஜுங்க. என் வயசு 46 ஆகுதுங்க. என்னோடய ஊர் வந்து சேந்தமங்கலம். தோட்டம் இருக்கிறது வந்து பெரியபள்ளம் கிராமங்க, நாமக்கல் மாவட்டங்க. பட்டாறு காலத்துலேருந்தே நாங்கள் விவசாயம் தாங்க பார்க்குறோம். இங்கே இருக்கிறது செம்மண்ணுங்க. மரம் வருது, மரவள்ளி கிழங்கு, கடலை, நெல், மஞ்சள் எல்லாமே வருங்க இந்த மண்ணுக்கு. ஒரு மினி டிராக்டர் வாங்கினேங்க ஒரு 2015. அப்புறமேட்டுக்கு அதை மாற்றிட்டு இப்போ ஜியோ வண்டி 245 DI எடுத்திருக்கேங்க. என் தோட்டத்தில் வந்து மாந்தோப்பு தாங்க இருக்குது. ஸோ அதுக்குள்ளே இடையில உழுவுறதுக்கு நல்லா வசதியாக இருக்குன்னு சொல்லி இதை எடுத்திருக்கேங்க. ஜியோ வண்டி வந்து 24 ஹெச்பிங்க, 2 சிலிண்டருங்க. வைப்ரேட் இல்லாமல் ஓட்டுறதுக்கு ஸ்மூத்தாக இருக்குதுங்க. பவர் ஸ்டேரிங்கிறதுனால மரத்துக்கு அடியில் போகிறதுக்கு வர்றதுக்கெல்லாம் வந்து எவ்வளோ நேரம் ஓட்டினாலும் கை வலிக்காமல் நல்லா இருக்குதுங்க. வண்டியோட ஹெட்லைட்டு வெளிச்சம் நல்லா இருக்குதுங்க. டிரைவர் சீட்டு வந்து நல்லா குண்டு குழியில் உழுவும் போது இடுப்பு வலிக்காமல் நல்லா அட்ஜஸ்ட்மெண்ட் ஆகி நல்லா ஏறி இறங்கிக்குதுங்க. இந்த வண்டி மைலேஜ் வந்துங்க 1 மணி நேரத்துக்கு 2 லிட்டர் டீசல் தாங்க பிடிக்குது. இது ரொட்டேட்டருக்கு அவ்வளோதாங்க பிடிக்குது. நல்ல மைலேஜ் வருதுங்க. 4 வீல் டிரைவ் எடுத்திருக்கேங்க. அதுக்கு தகுந்த மாதிரி டயரு நல்லா இருக்குதுங்க. ஸ்லிப் ஆகாமல் போக்குவரத்துக்கு நல்லா இருக்குதுங்க. வண்டியோட கியர் பாக்ஸ் நல்லா ஸ்மூத்தாக இருக்குதுங்க. ஃபார்வேர்டில் 8 கியருங்க, ரிவர்ஸில் 4 கியருங்க, லோ ஹை சேர்த்தி. வண்டி ரன்னிங்கில் கியர் போடும்போது நல்லா ஸ்மூத்தாக சத்தம் இல்லாமல் உழுவுதுங்க. பிரேக்கு வந்து ஆயிலில் மூழ்கி இருக்குது. அடித்த உடனே நிற்கிதுங்க. டர்ன்லாம் சின்ன டர்ன்லேயும் சந்தில் திருப்புறதுக்கும் சௌரியமாக இருக்குதுங்க. வண்டியில் வந்து பேக்கில் ரொட்டேட்டர் தூக்குறதுக்கு, பொட்டி தூக்குறதுக்கு ஒரு 750 கிலோ வரைக்கும் சப்போர்ட் பண்ணுதுங்க. ஃபோர் வீல் டிரைவ் விரும்பி எடுத்துருக்குறேங்க. வண்டி ஏதாவது குண்டும் குழியில் சகதிக்குள்ளே நின்னாலும் 4 வீல் டிரைவுங்கிறனால ஈஸியாக வெளியில் வந்துடுதுங்க. தோட்டத்தில் வந்து எனக்கு தேவையான ரொட்டேவேட்ரு கலப்பை நல்லா யூஸ் பண்ணிக்கிறேங்க. வாரண்டின்னு பார்த்தா கம்பெனின்னு சொன்னது வந்து 2000 மணி நேரம் இல்லைன்னா 2 வருஷம் வாரண்டி கொடுத்துருக்காங்க. வண்டியோட சர்வீஸுக்காக நாமக்கல் போக தேவையில்லைங்க, கம்பெனிக்கு போக தேவையில்லை. நம்ம ஃபோன் பண்ணோம்னா இங்கே தோட்டத்திலே வந்து சர்வீஸ் நல்ல முறையில் சர்வீஸ் பண்ணி கொடுத்துட்றாங்க. இந்த வண்டியை வாங்கினதுலேருந்து என்னோடய தோட்டத்தில் எனக்கு தேவைப்பட்ட நேரம் நான் எடுத்து ஓட்டிக்கிறேங்க. அதனால் ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. ஃப்ரெண்டு கேட்டார், நான் அந்த வண்டியை வந்து எடுக்க சொல்லியிருக்கேன். இனிமேல் யார் கேட்டாலும் இந்த வண்டியை வந்து எடுத்தால் நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்கேங்க. சின்ன சின்ன இடங்களில் ஏர் உழுவுறதுக்கு நல்ல அருமையான வண்டிங்க. இதை நம்பி எடுக்கலாங்க. நல்லா இருக்குதுங்க.